போயிட்டு இருந்தோம் மாதாஜி. அவதாரத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, கிரேட். கொஞ்ச நேரம் ஆனாலும் கிளாஸ் நல்லா இருக்கும். 6 குட். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ நாம ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாம இப்போ பிரேயர்ஸோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போற ஸ்லோகம் 46 இல்லையா? 46. ஆமா மாதாஜி, 46 தான் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ நாம இப்போ 46th ஸ்லோகம் பண்ண போறோம். எல்லாரையும் மியூட் பண்றேன் நானு. கிருஷ்ணா பிரபு அன்மியூட் பண்ண வேண்டாம் நீங்க தயவு செஞ்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ பிரேயர்ஸோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரிட்ஜ் கோர்ஸ் எப்படி போனது பிரபு? ஆக்சுவலி கோர்ஸ் 2 நாளும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அதிகமா தான் இருந்தது. அப்படிங்களா? ஆமா ஆமா, நெட் ப்ராப்ளத்தினால. ஆஹா, ஓகே. இன்னைக்கு செல்வம் பிரபு என்ன டாபிக் கொடுக்க போறாரு? இருக்காரு அவரு? இங்க அவர் ஏதோ அப்டேட்டே கிடைக்கல. அவர் இன்னும் வரல. வந்தா கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணிடுங்க பிரபு. ஓகே ஓகே, ஓகே. அவர் கொடுத்துருவாரு, ஆனா நமக்கு அப்டேட் இருக்காது இல்லையா? இட் வில் பி எந்த மொமெண்ட் வரைக்கும் நமக்கு டென்ஷன் இருக்கக்கூடாது இல்லையா? ஓகே ஓகே மாதாஜி. அதனால கன்ஃபார்ம் பண்ணி, ஏதாவது பிஸியா இருந்துட்டாரு அந்த மாதிரி ஏதாவது இருந்தா நமக்கு தெரியாம போயிடும். அதனால ஜென்ரலி அவர் அப்டேட் பண்ணிடுவாரு, ஆனா இன்னைக்கு எனக்கு இன்னும் கன்ஃபர்மேஷன் மெசேஜுக்கே பண்ணல அவரு, அதனாலதான். ஓகே ஓகே மாதாஜி, நான் செக் பண்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्यवेव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. நம்ம இப்போ பிரபுபாத பிரணத்தியோட இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். மேலும் பாடுங்க. இன்னொன்னு என்னன்னா, இங்கிலீஷ்ல வந்து டிசைபிள் கோர்ஸ் 16 ரவுண்ட்ஸ் யாரெல்லாம் பண்றீங்களோ அவங்க வந்து இன்னைக்குல இருந்து டிசைபிள் கோர்ஸ் வந்து 5 days இருக்கு. அதுக்கப்புறம் வந்து 1 week கொடுத்து எக்ஸாம் வைப்பாங்க. ஸோ தட் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு 16 ரவுண்டர்ஸ் மட்டும்தான் எலிஜிபிள் ஆக்சுவலி. ஸோ தட் ஷெல்டர் எடுக்கிறவங்க, இனிஷியேஷன் எடுக்கிறவங்களுக்கு வந்து இந்த டிசைபிள் கோர்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. ஓகே, ஸோ அதனால வந்து இதை வந்து அட்டன் பண்ணணும், இங்கிலீஷ்ல அட்டன் பண்ணணும்
அப்படின்னு நினைக்கிறவங்க, எஸ் ஃபைன் நான் இங்கிலீஷ்ல அட்டென்ட் பண்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு ப்ளீஸ் உங்களுடைய எந்த குரூப்ல அட்மின் இருந்தாலும் அந்த அட்மினுக்கு ரீச் அவுட் ஆகி அவங்க கிட்ட வந்து எனக்கு சொல்லிட்டீங்கன்னாக்கா அவங்க உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு தே நோ தட் அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த லிங்க் எல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்றதுக்கு அவங்களால முடியும். ஓகே, ஸோ அந்த லிங்க் இன்னைக்கு கிடைக்கும். வந்த உடனே அது நான் எங்களுடைய அட்மின் டீச்சர்ஸ் குரூப்ல ஷேர் பண்ணுவேன். அவங்க எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. லிங்க்ல போய் நீங்க வந்து ஜாயின் ஆயிடணும். மேலும் வந்து அந்த குரூப் வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் இருக்கு. அது உங்களுக்கு மட்டுமே அவங்க ஷேர் பண்ணுவாங்க. ஸோ தட் அந்த 5 நாள் அவங்க சொல்ற டயத்துக்கு நீங்க வந்து ஈவினிங்ல தான் இருக்கும் அந்த கிளாஸ். எப்படி லாஸ்ட் டைம் வந்து டிசைபிள் கோர்ஸ் ஒரு 7 நாள் பண்ணாங்களோ இந்த வாட்டி 5 நாள் மட்டும்தான் அப்படின்றது வந்து போட்டிருக்காங்க. இங்கிலீஷ்ல பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் ரீச் அவுட் ஆகுங்க. தமிழ்ல நாங்க கண்டிப்பா பண்ண போறோம். இப்போ இன்னைக்கு பிரபுஜோட எனக்கு கால் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அவருடைய கைடன்ஸ் அவருடைய அப்ரூவல் என்னன்றதை பார்த்துட்டு தமிழ்ல டிசைபிள் கோர்ஸ் 6 அதாவது 16 ரவுண்ட்ஸ் பண்றவங்க தமிழ்ல பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கிளாஸ் நானும் ராதிகா மாதாஜியும் வந்து எடுப்போம் ஆக்சுவலி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நாம பாடுமா? நம ஓம் விஷ்ணுபதாய कृष्ण प्रस्थाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी नामिनी नमः ओम विष्णुपदाय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी नामिनी नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे जय राधा गोविंद राधे जय राधा गोविंद राधे जय गौरणिताय जय जय गौरणिताय जय प्रभुपदा जय जय प्रभुपदा नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்போது கொடுங்க. கண்டிப்பா கொடுங்க. லலிதா கண்ணன் மாதாஜி நீங்க வாசிங்க. அயம் தூ பிரம்மண கல்ப சவிகல்பக
उदारुदः विधि साधारणो यत्र सर्गा प्राकृत वैकृताद। यस वासिंग माताजी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। अयं तु ब्राह्मण कल्प सविकल्प उदाहृतः विधिः साधारणो यत्र सर्गा प्राकृत வைக்கிருதாக. அயம் படைத்தல் மற்றும் அழித்தல் எனும் இம்முறை து ஆனால் பிரம்மணக பிரம்மாவின் கல்ப ஒரு பகல் ச விகல்ப பிரபஞ்சங்களில் ஆயுளுடன் உதாகிருத பின்பற்றத்தக்கதான விதிகி கட்டுப்பாட்டு விதிகள் சாதாரண சுருக்கமாக யத்ர எங்கு சர்க்காகா படைப்பு பிராகிருத ஜட இயற்கையின் விஷயத்தில் வைக்கிருதாகா கலைத்தல் மொழிபெயர்ப்பு. இவ்விடத்தில் சுருக்கமாக விவரிக்கப்பட்டுள்ள படைப்பு மற்றும் அழிவை பற்றிய இம்முறையே பிரம்மாவின் ஒரு பகலுக்கு உரிய கட்டுப்பாட்டு விதியாகும். எதில் பௌதிக இயற்கை கலைக்கப்படுகிறதோ அந்த மகத்தின் படைப்பிலும் கூட இதுவே கட்டுப்பாட்டு விதியாக உள்ளது. பொருளுரை. 3 வகையான படைப்புகள் உள்ளன. அவை மகாகல்பம், விகல்பம் மற்றும் கல்பம் என்று அழைக்கப்படுகின்றன. மகாகல்பத்தில் பகவான் முதல் புருஷ அவதாரமான காரணோதக சாய் விஷ்ணுவாக மகத்தத்துவத்தின் அனைத்து சக்திகளுடனும் சிருஷ்டிக்குரிய வஸ்து மற்றும் கருவிகளின் 16 கட்டுப்பாட்டு விதிகளுடனும் அவதரிக்கிறார். சிருஷ்டிக்கக்கூடிய கருவிகள் 11 மூலப்பொருட்கள் 5 ஆகும். ஒரு நிமிஷம், இங்க போச்சு தெரியல. பொருட்கள் 5 ஆகும். இவை அனைத்தும் பௌதீக அகங்காரத்தின் மகத் படைப்புகளாகும். காரணோதக சாய் விஷ்ணுவின் அம்சத்தில் உள்ள பகவானின் இப்படைப்புகள் மகாகல்பம் என்று அழைக்கப்படுகிறது. பிரம்மாவின் படைப்பும் பௌதீக மூலப்பொருட்களை பரப்புதலும் விகல்பம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் பிரம்மா தமது வாழ்வில் ஒவ்வொரு நாளும் படைப்பது கல்பம் என்று அழைக்கப்படுகிறது. ஆகவே பிரம்மாவின் ஒவ்வொரு பகலும் ஒரு கல்பமாகும். இப்படியாக பிரம்மாவின் கணக்குப்படி 30 கல்பங்கள் உள்ளன. இது பகவத்கீதையிலும் 8.17 பின்வருமாறு உறுதி செய்யப்பட்டுள்ளது. சஹஸ்ரயுக பர்யந்தம் அகர் யத் பிரம்மணோ விதுஹு ராதிம் யுக சஹஸ்ராந்தாம் தேகோ ராத்திர விதோஜனாம். உயர் கிரக அமைப்பில் ஒரு பகலும் இரவும் சேர்ந்து இப்பூமியில் ஒரு வருடத்திற்கு சமமாகும். இது நவீன விஞ்ஞானிகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விண்வெளி பயணிகளால் உண்மை என ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. அதை போலவே இன்னும் உயர்ந்த கிரக அமைப்புகளில் பகல் மற்றும் இரவு நேரங்கள் கவர்க்க லோகங்களில் உள்ளதை விட இன்னும் அதிகமாகும். ஸ்வர்கலோக பஞ்சாங்கத்தின்படி 4 யுகங்கள் 12,000 ஆண்டுகள் என கணக்கிடப்படுகின்றன. இது ஒரு திவ்ய யுகம் என்று அழைக்கப்படுகிறது. 1000 திவ்ய யுகங்கள் கொண்டது பிரம்மாவின் ஒரு பகல் ஆகும். பிரம்மாவின் பகற்பொழுதில் படைக்கப்படும் சிருஷ்டி கல்பம் என்று அழைக்கப்படுகிறது. பிரம்மா படைக்கப்படுவது விகல்பம் என்று அழைக்கப்படும் பொழுது மகாவிஷ்ணுவின் சுவாசத்தால் விகல்பங்கள் சாத்தியமாக்கப்படும் பொழுது இது ஒரு மகாகல்பம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மகாகல்பங்கள், விகல்பங்கள் மற்றும் கல்பங்கள் ஆகியவற்றிற்கிடையில் ஒழுங்கும் முறையும் கொண்ட காலச்சக்கரங்கள் உள்ளன. இவற்றின் மீதான பரீட்சித்து மகாராஜனின் கேள்விகளுக்கு சுகதேவ கோஸ்வாமி ஸ்கந்த புராணத்தின் பிரபாச காண்டத்திலிருந்து விடையளித்தார். அது பின் வருமாறு. பிரதமஸ்தேத கல்பஷத்விதீயோ நீலலோகிதக வாமதேவஸ்திருதீயஸ்து ததோ காத்தாந்தரோ பிரஹ ரௌரவ பஞ்சம ப்ரோக்த ஷஷ்ட பிராண இதி சம்ருதः சப்தமோத பிரத்கல்ப கந்தர்போஷ்டம் உச்சதே சத்யோத நவம கல்ப ஈசானோ தசம சம்ருதः
ध्यान एकादश प्रोक्तस्तथा सारस्वतोपरः त्रयोदं उदानस्तु गरुडोत चतुर्दशः गौर्म पंचतसो ज्ञेय पौर्णमासी प्रजापते षोडशो नारसिंहस्तु समाधिसदुतोपरः आग्नेयो विष्णुज सौर सोमकल्पस्तदोपरः द्वाविंशो भावन प्रोक्त सुगुमानिति साबुरग वैकुंठ साष्टिशस्तत्वस्वती कल्पस्ततोपरः सप्तविंशोत वैराजो गौरी कल्पस्तथा परः माहेश्वरस्तथा प्रोक्तस् त्रिपुरो यत्र कादितः पितृकल्पस्तथा शान्ते யகுரூர் பிரம்மண சம்ருதா. ஆகவே பிரம்மாவின் 30 கல்பங்கள் பின்வருமாறு: ஸ்வேத கல்பம், நீலலோகித வாமதேவ காதாந்தர ரௌரவ பிராண பிருகத் கல்பம், கந்தர்ப்ப சத்யோத ஈசான தியான சாரஸ்வத உதான கருட கௌர்ம நாரசிம்ஹ சமாதி ஆக்னேய விஷ்ணுஜ சௌர सोमकल्पम भावन सुभुम वैकुंठ अर्शिष वलीकल्पम वैराज गौरीकल्पम மகேஸ்வர பைத்ருகல்பம். இவை பிரம்மாவின் பகல்கள் மட்டுமே ஆகும். இக்கணக்குப்படி அவர் 100 ஆண்டுகள் வரை வாழ வேண்டியுள்ளது. எனவே கல்பங்களில் மட்டும் எத்தனை சிருஷ்டிகள் உள்ளன என்பதை நம்மால் நினைத்து பார்க்க முடியும். பிறகு விகல்பங்கள் உள்ளன. இவை மகாவிஷ்ணுவின் சுவாசத்தால் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இது பிரம்ம சம்ஹிதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யஸ்ஸைக நிஸ்ய வசித காலம் அதாவலம்பிய ஜீவந்தி சோம விலஜா ஜெகத் அண்டநாதா. பிரம்மாக்கள் மகாவிஷ்ணுவின் ஒரு சுவாச காலம் மட்டுமே வாழ்கின்றனர். ஆகவே விஷ்ணுவின் வெளிமூச்சும் உள்மூச்சும் மகா கல்பங்கள் ஆகும். இவை அனைத்திற்கும் பரமபுருஷர் தான் காரணம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகான விளக்க உரைகள். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? கல்பம், விகல்பம் மற்றும் மகாகல்பம். மகாகல்பம் என்பது பகவானுடைய ஒரு சுவாசத்திற்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த ஒரு சுவாசத்திலே வந்து பிரம்மருடைய அதாவது ஆயுட்காலமே வந்து இருக்கின்ற மாதிரி இந்த இடத்துல வந்து அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? சோ விஷ்ணுவின் வெளிமூச்சும் உள்மூச்சும் மகா கல்பங்களாகும். அதாவது உள்ள எடுத்துக்கிறது, நமக்கு உட்சுவாசம் வெளி சுவாசம் நாமளும் பண்றோம் இல்லையா? இவை அனைத்திற்கும் அதாவது பிரம்மாக்கள் மகாவிஷ்ணுவின் ஒரு சுவாச காலம் மட்டுமே வாழ்கின்றனர். அதாவது ஒரு மூச்சு உள்ள விட்டு வெளியில வரக்கூடிய அந்த டியூரேஷன் மட்டும்தான் பிரம்மருடைய 100 ஆண்டுகள் என்பதை நாம இந்த இடத்துல அவருடைய பிரம்மலோக கணக்குப்படி, சோ நம்மளுடைய இந்த உலகம் இந்த பூமியினுடைய அவர்லி அந்த கணக்கு பிரகாரம் கிடையாது. அந்த பிரகாரம் போனீங்கன்னாக்க நீங்க வந்து 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ் அப்படின்னா பகவான் ஒரு மூச்சு விடுறான்னா அது வந்து 311 அதாவது 04 ட்ரில்லியன் இயர்ஸ் நம்மளுடைய எர்த்லி இயர்ஸ், அதாவது இந்த பூலோகத்திற்கு சம்பந்தப்பட்ட அதாவது கணக்கு இல்லையா? நம்ம எல்லாரும் கூட 24 மணி நேரம், 1 மணி நேரத்துக்கு 60 வினாடிகள், 60 வினாடிகள், ஒரு வினாடிக்கு 60 நொடிகள் இப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம கணக்கு படி பார்க்கும் பொழுது நம்முடைய கணக்கு பிரகாரம் எடுத்துட்டீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு 24 மணி நேர கணக்கு பிரகாரம் நாம் எடுத்திருந்தால் 311 ஒரு வருடத்துக்கு 12 ஆண்டுகள் இல்லையா? சரி 12 மாதங்கள். அந்த 12 மாதங்கள் வந்து நம்ம வந்து ஒரு வருடம் என்று அத்தகைய கணக்கு எடுத்துட்டு போகும் பொழுது 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ் வந்து பிரம்மாவுடைய ஆயுட்காலம். அந்த ஆயுட்காலம் வந்து பகவான் அதாவது கார்ணோதக சாயி விஷ்ணுனுடைய ஒரு உட்சுவாசம் வெளி சுவாசத்திற்கு வந்து சொல்லப்படுகின்றது. சோ இந்த மகா பிரளயமே மகா கல்பங்களே அவருடைய உள்மூச்சு வெளிமூச்சுக்கே வந்து சொல்லப்படுகின்றது. சோ ஒரு மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விட்டாலே அநேக அண்டங்கள் வந்து படைக்கப்பட்டு அதாவது ரட்சிக்கப்பட்டு அழியும் மகா பிரளயம் வந்து ஏற்படுகின்றது. சோ படைத்தல் காத்தல் அழித்தல் என்பது பகவானுடைய ஒரு சுவாசம். சோ அப்பன்னா அவருடைய ஆற்றலை பற்றி நம்மளால கண்டிப்பாக
எடுத்துரைக்கவே முடியாது. நம்ம கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் என்பதை ஒவ்வொரு இடத்துலயுமே நம்ம வந்து இது வரைக்கும் பகவத்கீதையில பகவான் வந்து எல்லாரை விட வந்து பாத்தீங்கன்னா ஹீஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி அப்படிங்கிறது எல்லாவற்றையுமே நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். ஒரே நிமிடம். ஸோ ஹையஸ்ட் அத்தாரிட்டி அப்படின்றதெல்லாம் நம்ம பேசிட்டே வரோம். ஆனா அதற்கான விளக்க உரைகள் எல்லாம் நம்ம இப்போ இந்த பாகவதத்துல பார்த்துட்டே இருக்கோம். ஸோ யாராவது கேட்டா கூட உங்களால கூட வந்து டிபேட் பண்ணி சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு ரெஃபரன்சஸ் வந்து செகண்ட் கேண்டோ முழுவதுமே நமக்கு எல்லா ரெஃபரன்சஸுமே உண்டு. ஹீ இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி, அவர் தான் இங்கே படைக்கின்றார், எவ்வாறு படைக்கின்றார், இப்படி எல்லாவற்றிற்குமே விளக்கங்கள் முழுவதுமே இந்த 2ஆம் கேண்டோல வந்து காண்டத்துல உண்டு. ஸோ அதை நம்ம ஒரு வாட்டி ரெஃபர் பண்ணும்பொழுது ஈஸியா நோட் பண்ணி வச்சுட்டு கூட நம்ம யாருக்காவது எடுத்துரைக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷன் இல்லையா? வியாசதேவர் வந்து ஏற்றினதுதான் இந்த அனைத்து வேதங்களுமே அவர் தான் ஏற்றினார் இல்லையா? குரு என்றாலே நமக்கு ஃபர்ஸ்ட் குரு யார ஞாபகம் வரும்னாக்க வியாசதேவர் தான். ஸோ அதனால வியாசர் ஏற்றினது இதை விட ஒரு நமக்கு ஒரு ஆத்தென்டிக்கான இன்ஃபர்மேஷன் எங்கேயுமே கிடைக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம யாராவது கேட்டா கூட நம்மளால டிபேட் பண்ணக்கூடிய அளவுக்கு நமக்கு ரெஃபரன்சஸ் வந்து பாகவதத்துல வந்து 2ஆம் கேண்டோல வந்து நிறைய இருக்கு ஆக்சுவலி. அயம் தூ பிரம்மணஹ கல்பக சா விகல்பக உதாருதக விதிஹே சாதாரணோ யத்ர சர்க்கா பிராகிருதக வைக்ருதாத. அதாவது அயம் என்றால் படைத்தல் அழித்தல் முறை இல்லையா? பகவான் ஆஸ் பர் த வில் ஆஃப். இப்போ அந்த சுவாசமே வந்து நம்ம ஒரு நார்மலான ஒரு மனிதருக்கே நம்ம மூச்சு இழுத்து விடுறது நம்மளுடைய இதுலதான் இருக்கு இல்லையா? நாமளே மூச்சை பிடிச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு பேஸ்ட் ஆன் த ஸ்ட்ரென்த், அதாவது நம்மளுடைய ஹெல்த்தினஸ் வச்சுட்டு அந்த மூச்சை வந்து இழுத்து பிடிச்சி வச்சுக்க முடியும். எவ்வளவு நேரம் நம்ம முடிக்க முடியுதோ அந்த அளவுக்கு வந்து எத்தனை சுவாசங்கள் அந்த ஒரு மூச்சு இழுத்து பிடிக்கிறதுல நம்மளால சேவ் பண்றோம்னு அர்த்தம். ஒவ்வொரு உயிர் வாழிக்கும் இத்தனை சுவாசங்கள் என்று கவுண்ட் உண்டு. அதான் யோக பயிற்சியில வந்து நாம் இதெல்லாமே உட்சுவாசம் வெளி சுவாசத்தை எல்லாம் இழுத்துட்டு அதை வந்து நம்ம பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு விடுவோம் இல்லையா? அதாவது வந்து ஒரு 5 செகண்ட்ஸ் நம்ம உள்மூச்சு இழுத்தானாக்கா கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டு 10 செகண்ட் நம்ம வந்து வெளி மூச்சு விடணும். இதுதான் வந்து பிராணாயாம பயிற்சின்றத வந்து யோக பயிற்சிகள்ல நாம வந்து செய்யறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த புடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா? அதாவது நம்ம கும்பகா அந்த பாயிண்ட் ரேச்சக பூர்வக கும்பக ரேச்சகா. ஸோ இந்த பூரகா கும்பகா ரேச்சகால பூரகா அண்ட் ரேச்சகால நம்ம வந்து உட்சுவாசம் வெளி சுவாசம் எடுப்போம். ஆனா அந்த கும்பகா காலத்துலதான் நம்ம வந்து நம்மளுடைய சுவாசத்தை வந்து பிடிச்சி வைப்போம். ஸோ அது வந்து எத்தனை நாழி, அதாவது நம்ம 2 மகாமந்திரம் சொல்லக்கூடிய டைமா இல்லை 4 மகாமந்திரம் சொல்லக்கூடிய டைம் வரைக்கும் நம்மளால பிடிச்சி வைக்க முடிஞ்சா கண்டிப்பா வந்து அந்த எத்தனை அதாவது செகண்ட்ஸ் வந்து நம்மளால மூச்சை வந்து பிடிச்சி வைக்க முடியறதோ அத்தனை சுவாசங்களை வந்து நாம வந்து சேவ் பண்றோம். ஸோ இதன் பிரகாரம் தான் நம்முடைய ஆயுட்காலத்தை வந்து நாம வந்து விருதி செய்கின்றோம் ஆரோக்கியமான முறையில் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும் இல்லையா? ஆயுட்காலத்தை நாம விருதி செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஆனா ஆரோக்கியத்தை நாம கண்டிப்பாக தக்க வைத்து கொள்ள வேண்டும். இந்த எந்திரத்தை நாம வந்து நல்ல பாதுகாக்கவில்லை என்றால், அதாவது தேவையான அளவுக்கு உணவு, அதற்கு தேவையான ஓய்வு எல்லாமே மிதமான நிலையில வந்து நாம் எடுத்துட்டு போகணும். ரொம்பவும் தூங்கக்கூடாது, குறைவாகவும் உறங்கக்கூடாது, ரொம்பவும் சாப்பிடக்கூடாது, குறைவாகவும் சாப்பிடக்கூடாது இல்லையா? ஸோ நம்ம பகவத்கீதையில கூட படிக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறையவே சாப்பிட்றவங்களும் சரி, அதே மாதிரி குறைவாக சாப்பிடுபவர்களும் சரி, நிறைய உறங்குபவர்களும் சரி, மிக குறைவான உறக்கத்தை கொண்டவர்கள் என்றைக்குமே யோகி ஆகக்கூடிய வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறதையும் வந்து பகவான் வந்து பகவத்கீதையில வந்து எடுத்துரைக்கிறார். அனைத்திலுமே வந்து நாம வந்து மிதமானதாக இருக்க வேண்டும். 6 மணி நேரம் நாம கண்டிப்பா உறங்கணும்னா உறங்கத்தான் வேண்டும். எஸ்பெஷலி அந்த 10 to 4 அந்த டைம் வந்து நம்மளுடைய உறக்கத்தை நம்ம கரெக்டா வச்சுக்கணும். ஏனென்றால் நம்ம பாடியில இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் எல்லாமே வந்து ஒவ்வொரு ஆர்கன்ல இருந்தும் வந்து வெளியேற்றம் என்பது ஏற்படுகின்றது. அதை செயல்படுத்துவதற்காக தான் கண்டிப்பாக நம்ம உடலுக்கு ஓய்வு கொடுக்கணும். இல்லை என்றால் அந்த கழிவுகள் எல்லாம் நம்ம உடலிலேயே தங்கிவிடும் இல்லையா? இப்ப வந்து கிட்னியர் வந்து வெளியே வர வேண்டிய கழிவுகள் வந்து சரியான டயத்துக்கு அந்த நேரத்துக்கு நம்ம வந்து பாடி வந்து ரெஸ்டா இருக்கலன்னா அப்ப கண்டிப்பா அந்த கழிவுகள் எல்லாமே நமக்கு ஒரு பிளாக்கேஜ் ஆயிடும். அதனால்தான் தூக்கம் என்பதும் மிகவும் தேவையான ஒன்று.
சரியான உறக்கம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அதையும் நாம வந்து கரெக்டான டயத்துக்கு நாம எடுத்துக்கணும். உறக்கமற்ற நிலையும் அதிகமாக உறங்கும் நிலையும் வந்து ஒருவருக்கு வந்து நன்மையை பயக்காது. சோ அதனால படைத்தல் மற்றும் அழித்தல் எனும் இம்முறை அத்து ஆனால் பிரம்மனக பிரம்மக கல்பக கல்பம் ஒரு கல்பம் என்றால் அதாவது பிரம்மருடைய ஒரு பகல், அதே போல நின்றதுதான் அவருடைய இரவு கூட. சோ அவருடைய பகல் வரும்போதெல்லாம் படைக்கும் தொழில் ஏற்படும். அவருடைய பிரம்மாவுடைய இரவு வரும்பொழுது அதாவது அங்கங்கே அந்த சிறு பிரளயங்கள் என்பது ஏற்பட்டு அதாவது ஒரு சிறு சிறு அழிவுகள் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதாவது இந்த பௌதிக இயற்கையில சோ எல்லாமே அவருடைய ஆயுட்காலம் முடியும் பொழுது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மகா பிரளயம் என்பதும் ஏற்பட்டு விடுகின்றது இல்லையா. சோ அதாவது 100 ஆண்டுகள் பிரம்மருடைய ஆயுட்காலம் 100 ஆண்டுகள் முடிந்தாலே நமக்கு வந்து இந்த அண்டங்கள் எல்லாம் வந்து பகவானுக்குள்ளேயே சென்று அடங்கிவிடும். மகா பிரளயம் என்பது ஏற்படும். சா விகல்ப பிரபஞ்சங்களில் ஆயுளுடன் உதாகிருதக பின்பற்றத்தக்கதான விதி கட்டுப்பாட்டு விதிகள் சாதாரண சுருக்கமாக யத்ர எங்கு சர்க்கா படைப்பு பிராகிருதக ஜட இயற்கையின் விஷயத்தில் வைக்ருதக கலைத்தல். அதாவது இப்ப நம்ம வந்து எவ்வாறு படைக்கப்படுகின்றது, மீண்டும் எவ்வாறு வந்து அதாவது அழிக்கப்படுகின்றது, பகவானுக்குள்ள சென்று மீண்டும் வந்து படைக்கும் தொழில், இந்த ப்ராசஸ் வந்து கண்டினியூஸா நடந்துட்டே இருக்கும். நாம கூட நமக்கு இருக்கக்கூடிய இந்த 4 யுகங்கள் வந்து 10 மடங்கு அதாவது நம்ம கலியுகத்தினுடைய ஒரு டிவிஷன், அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு திவ்ய யுகமாக நாம படிச்சிருக்கோம். அதே மாதிரி 71 திவ்ய யுகங்கள் வந்து ஒரு மன்வந்திரம் என்றும் படிச்சிருக்கோம். 14 மன்வந்திரங்கள் மற்றும் 15 சத்திகள் கலந்தது ஒரு கல்பம் அப்படிங்கிறது வந்து படிச்சிருக்கோம். அதே மாதிரி 36,000 கல்பங்கள் வந்துதான் வந்து பிரம்மருடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா 100 ஆண்டுகள் என்றும் சொல்லப்படுவது. அது எவ்வளவு 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ். இதுதான் நம்ம 4th சாப்டர்ல அழகா அந்த லேயரா நம்ம வந்து பார்த்துட்டே போயிருக்கோம் இல்லையா. சேம் திங் தான் இந்த இடத்துல நம்ம அதையே இப்ப மேப் பண்ணிக்கிட்டே வரணும். எல்லாருமே வந்து ரீகலெக்ட் பண்ணணும். இப்ப நாம அதை மேப்பிங் தான், இந்த சொற்றொடர்ல இருந்து நாம் அதை மேப் பண்ணணும். இவ்விடத்தில் சுருக்கமாக விவரிக்கப்பட்டுள்ள படைப்பு மற்றும் அழிவை பற்றி இம்முறையே பிரம்மாவின் ஒரு பகலுக்குரிய கட்டுப்பாட்டு விதியாகும் இல்லையா. சோ படைத்தல் மற்றும் அழிவு, அவருடைய பகல்ல வந்து படைப்பு ஏற்படும், இரவுல வந்து அழிவு என்பது ஏற்படும். இது கரெக்டா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே. சோ அதாவது இங்க மகா பிரளயம் கிடையாது, அங்கங்க ஏற்படக்கூடிய பிரளயங்கள். ஓகே. சோ எதில் பௌதீக இயற்கை கலைக்கப்படுகின்றதோ அந்த மகத்தின் படைப்பிலும் கூட இதுவே கட்டுப்பாட்டு விதியாகும். அதாவது அந்த மகத்தத்துவத்தின் படைப்பில கூட இது வந்து ஒரு கட்டுப்பாட்டு விதியாகும். அங்கேயும் வந்து அதாவது அழிவு என்று ஏற்படக்கூடிய அந்த விதி வந்து அதாவது செயல்படுத்தப்படும் என்பதை இந்த ஸ்லோகத்தினுடைய பொருளுரையிலிருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடிகின்றது. சோ பௌதீக இயற்கை வந்து எந்த ஒரு அண்டத்துல வந்து பௌதீக இயற்கை வந்து கலைக்கப்படுகின்றதோ, அதாவது அவருடைய இரவு வரும்பொழுது கலைத்தல், அதாவது அழிவு எனக்கூடிய அந்த சிறு அழிவு, பெரிய அழிவு கிடையாது. பகவானுடைய அந்த உட்சுவாசம் வெளிசுவாசம் வெளியே வரும்பொழுதுதான் மகா அதாவது கல்பம் என்பது ஏற்படுகின்றது என்றது படிச்சோம் நம்ம இல்லையா. இப்ப சிறு சிறு கல்பங்கள் வந்து ஏற்படக்கூடியது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாவுடைய இரவு வரும்போது நிகழக்கூடியது. சோ அந்த இதே இததான் வந்து உள்ளுக்குள்ளேயும் வந்து ஒரு அண்டத்திற்குள் இருக்கக்கூடிய 14 லோகங்களிலுமே வந்து இதே மகத்தின் படைப்பிலும் அந்த மகத்தின் படைப்பிலும் கூட இதுவே கட்டுப்பாட்டு விதியாக இருக்கின்றது. அதாவது காலத்தினுடைய அதாவது கால சக்கரம் என்பது அதை கொண்டுதான் வந்து இயங்குகின்றது என்பதை நாம இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். சோ 3 வகையான படைப்புகள் உள்ளன. அதாவது இந்த படைத்தல் காத்தல் அழித்தல் எனக்கூடிய இந்த செயலையே வந்து அவர்கள் வந்து 3 வகையான படைப்புகளாக வந்து விளக்கப்பட்டிருக்கின்றது இங்கே. ஒன்று மகா கல்பம், 2வது விகல்பம் மற்றும் கல்பம் என்றும் அழைக்கப்படுகின்றது. சோ மகா கல்பத்துல என்ன நடக்கும், பகவான் முதல் புருஷ அவதாரமான காரணோதகாசாயி விஷ்ணு இல்லையா, அவர்தான் காரண கடலில் வந்து படுத்திருக்கிறார். மகத்தத்துவத்தின் அனைத்து சக்திகளும் நாம் இந்த சாப்டர்ல நம்ம வந்து 16 விதமான அதாவது எலிமெண்ட்ஸை பத்தி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. மீண்டும் நீங்க அந்த இடத்துல போய் படிச்சீங்கன்னாக்கா ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த உங்களுடைய குரூப்ஸ்லயும் வந்து நம்ம கிருஷ்ணா பிரபு போட்டிருக்காரு. ஒரு வாட்டி நீங்க போயிட்டு ரெஃபர் பண்ணிக்கோங்க. இந்த அத்தியாயத்தினுடைய தொடக்கத்துல வந்து அந்த 16
விதமான எலிமெண்ட்ஸ் என்னன்றதை நம்ம பார்த்திருக்கோம். ஸோ மகத்தத்துவத்தின் அனைத்து சக்திகளுடனும் சிருஷ்டிக்குரிய வஸ்து, அதாவது இந்த எலிமெண்ட்ஸ் இல்லையா, மற்றும் கருவிகள், அதற்கான தேவையான சப்போர்ட்டிங் திங்ஸ் எல்லாமே வந்து 16 கட்டுப்பாட்டு விதிகளுடன் அவதரிக்கிறார். ஸோ அதாவது அவங்களை எல்லாருமே பகவான் வந்து படைக்கின்றார். அதாவது ஃபர்ஸ்ட் சிருஷ்டி சர்க்கம் என்பது நிகழ்கின்றது என்பதை இந்த இடத்துல பார்க்க வேண்டும். சிருஷ்டிக்கக்கூடிய கருவிகள் 11 மூலப்பொருட்கள் 5 ஆகும். அதாவது பஞ்சமகாபூதங்கள், அதுக்கப்புறம் ஞானேந்திரியங்கள், இதெல்லாமே நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். மனசு, இந்த அகங்காரம், இதெல்லாமே வந்து அந்த இடத்துல வரக்கூடிய ஒன்று. எந்தெந்த பண்புகள் என்பதை நீங்க மீண்டும் அந்த ஸ்லோகத்துல போயிட்டு இந்த 24 பௌதீக பண்புகள் இருக்கு இல்லையா, அதுல 16 வந்து அதுல வந்து எடுத்து செய்யப்படுறதுதான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் சிருஷ்டி என்பது. அதுக்கப்புறம் பிரம்மா வந்து 2ஆம் சிருஷ்டி வந்து பண்றது, அது விசர்க்கம் என்றும் நாம படிச்சிருக்கோம். அதுல வரக்கூடியது 24 கலந்திருக்கும். இந்த 16ஓட சேர்ந்து மீதம் இருக்கக்கூடிய 22. சோ விஷ்ணுவின் அம்சத்தில் உள்ள கார்ணோத கஷாயி 11 மூலப்பொருட்கள் 5 ஆகும். இவை அனைத்தும் பௌதீக அகங்காரத்தின் படைப்புகளாகும். மகத்தத்துவம் இல்லையா, ஃபால்ஸ் ஈகோ. சோ கார்ணோத கஷாய் விஷ்ணுவின் அம்சத்தில் உள்ள பகவானின் இப்படைப்புகள் மகா கல்பம் என்றும் அழைக்கப்படுகின்றது. சோ படைத்தல் என்பது எல்லாமே, அதாவது அண்டங்கள் எல்லாமே படைக்கப்படுவது அவருடைய உட்சுவாசத்தினால் மட்டுமே என்பதை இந்த இடத்துல நாம பார்க்க வேண்டும். சோ உட்சுவாசம் வெளி சுவாசம், அவருடைய ஒரு மூச்சு காற்றுல தான் படைத்தல் அழித்தல் என்பது ஏற்படுகின்றது. அதுதான் வந்து மகா கல்பம் என்று சொல்லப்படுகின்றது. பிரம்மாவின் படைப்பும் பௌதீக மூலப்பொருட்களும் பரப்புதலும் இல்லையா, இந்த இடத்துல இந்த சிருஷ்டியை வந்து ஆல்ரெடி பகவான் வந்து கர்ப்போத கஷாய் விஷ்ணுவால வந்து உள்ளுக்குள்ள ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே வந்து பகவான் உட்புகுந்து படைத்திருக்கின்றார் இல்லையா. அதுல வந்து நாபியிலிருந்து அந்த கமலத்துல இருந்து பிரம்மாவும் படைக்கப்பட்டார். பிரம்மா என்ன செய்யறாரு, இப்போ 84 லட்சம் விதமான உயிர்வாழிகளை வந்து அந்த 14 லோகத்துல வந்து படைக்க போகின்றார் இல்லையா. சோ அதையெல்லாம் பௌதீக மூலப்பொருட்களால் பரப்புதல், அதாவது 24 பண்புகளால் வந்து அது செய்யப்படுகின்றது. அதுதான் வந்து விகல்பம் என்று அதாவது விசர்க்கம் தான். சர்க்கம் என்பது நமக்கு வந்து மகா கல்பத்துல வந்து அடக்கம். அதே மாதிரி அதாவது விகல்பம் என்பது, அதாவது சர்க்கம் மகாகல்பம், அதே மாதிரி விசர்க்கம் வந்து விகல்பம். இதை வந்து நீங்க நல்லா மேப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே. சோ பிரம்மாவுடைய படைக்குதல் என்னும் செயல் தான் வந்து விகல்பம் என்று சொல்லப்படுகின்றது. அவர் தான் வந்து விசர்க்கத்தை வந்து ஏற்படுத்துகிறார். மேலும் பிரம்மா தனது வாழ்வில் ஒவ்வொரு நாளும் படைப்பது கல்பம். சோ அதுல வந்து அவருடைய டே டு டே, அதாவது அவருடைய 100 ஆண்டுகள் இருக்கு இல்லையா, அதுல ஒவ்வொரு நாளும் அவர் படைக்கக்கூடியது அனைத்துமே வந்து கல்பம் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே பிரம்மாவின் ஒவ்வொரு பகலும் ஒரு கல்பமாகும். அதே போலதான் அவருடைய நீண்டதும் வந்து அவருடைய இரவு கூட. சோ இப்படி பிரம்மாவின் கணக்குப்படி 30 கல்பங்கள் உள்ளன அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே ஆனா 36,000 கல்பங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதுக்கு என்ன டேலின்றதை நம்ம அப்புறமா அதை பத்தி பார்க்கலாம். இது எப்படி இந்த இடத்துல 30 கல்பங்களை அவர்கள் வர்ணிக்கின்றார்கள் என்பதை வந்து இந்த இடத்துல பார்க்கலாம். இது பகவத்கீதையிலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா 8.17 வந்து பின்வருமாறு ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. சஹஸ்ர யுக பரியந்தம், சஹஸ்ரம் என்றால் 1000 யுகாஸ், 1000 யுகாஸ் பரியந்தம் அஹர்யத் பிரம்மனோ விதுக, அதாவது 1000 யுகங்கள் அதாவது பாத்தீங்கன்னாக்கா கொண்டதுதான் நம்மளுடைய, அதாவது நம் பிரம்மாவுடைய ஒரு பகல் என்றது இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது ஈக்குவலண்டா அவங்க வந்து வெவ்வேறு ஈக்குவலன்சில இருந்து சொல்றாங்க. சோ அது என்ன கணக்குன்றதை பார்க்கலாம். ராதிம் யுக சஹஸ்ராந்தம் தேகோஹி ராத்திர விதனோ ஜனக, அதாவது அதே போல நீண்டதுதான் அவருடைய இரவு கூட இல்லையா. சோ உயர் கிரக அமைப்பிலே வந்து இருக்கிறது பிரம்மலோகம் தான் ஹையஸ்ட். ஒரு பகலும் இரவும் சேர்ந்த இப்பூமியில் ஒரு வருடத்திற்கு சமமாகும். அதாவது 1000, அதாவது நம்ம இப்பூமியில வந்து ஒரு வருட சமமாகும் என்றால் 365 நாட்கள் இல்லையா, நம்மளது வந்து ஒரு வருடம் என்று சொல்கின்றோம். சோ அந்த ஒரு வருடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஒரு பகல் இரவும் சேர்ந்த ஒரு உயர் கிரக அமைப்புல, அதாவது ஸ்வர்கலோகத்துல. சோ அதாவது நம்ம இறந்தவர்களுக்கெல்லாம் நம்ம வந்து சில பேர் வந்து படைப்பாங்க. இந்த பொங்கல் சங்கராந்தி டைம்ல வந்து அவங்களுக்கு துணி எல்லாம் வச்சு படைப்பாங்க இல்லையா, பெரியவங்களுக்குன்னு சொல்லுவாங்க. சோ அப்படிப்பட்ட சமயத்துல நம்ம ஒரு வருடத்து வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நாள் பெரியவர்களுக்கு என்று கூட இந்த கணக்கு சொல்லுவாங்க. சோ இந்த கணக்கு பிரகாரம் பார்க்கும்பொழுது கூட, அதாவது இது வந்து பிரம்மலோகம் கிடையாது, இது வந்து
நமக்கு மேல இருக்கக்கூடிய உயர் லோகத்தினுடைய சொர்க்கலோகத்தினுடைய ஒரு கணக்கு இது ஆக்சுவலி. இது நவீன விஞ்ஞானிகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, விண்வெளி பயணிகளால் உண்மை எனவும் ஒப்புக்கொள்ளப்படுகிறது இல்லையா. அவர் நிறையவே வந்து இந்த பிளானட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிரகங்களுடைய ஆராய்ச்சியில இருக்கக்கூடியவங்க வந்து நம்மளுடைய அதாவது அதாவது பூமியினுடைய அதாவது நமக்கு இருக்கக்கூடிய 24 மணி நேரம் வந்து ஒரு நாள் அப்படிங்கிற அந்த கால்குலேஷன் பிரகாரம் எடுத்துட்டு போனா, அதாவது சூரிய கிரகணமோ இல்ல சந்திர கிரகணமோ இந்த மாதிரியான கிரகங்களுடைய நாள் கணக்கு நம்மளுடைய இதுக்கும் வந்து டிஃபரெண்டா இருக்கும் ஆக்சுவலி. ஓகே, அது பிரகாரம் வந்து இந்த சொர்க்க லோகத்திலுடைய அந்த கிரகாரம் பார்த்தாக்கா நம்மளுடைய ஒரு வருடம் வந்து அவர்களுடைய ஒரு பகல் மற்றும் இரவிற்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. அதாவது நம்மளுடைய 6 மாத காலம் என்பது அவர்களுக்கு பகலாகின்றது, நம்மளுடைய 6 மாத காலம் வந்து அவர்களுக்கு ஒரு இரவாகின்றது. யாருக்கு இது? சொர்க்கலோகத்திற்கு என்பதை இந்த இடத்துல பார்க்கணும். இன்னும் உயர்ந்த கிரக அமைப்புகள் பகல் இரவு நேரங்கள் சொர்க்கலோகங்கள் உள்ளதை விட இன்னும் அதிகமாகும் இல்லையா. பிரம்மலோகம் இன்னும் பெருசு ஆக்சுவலி. சோ சொர்க்கலோக பஞ்சாங்கத்தின்படி 4 யுகங்கள் வந்து 12,000 ஆண்டுகள் என கணக்கிடப்படுகின்றது. சோ இப்போ சொர்க்கலோகத்தினுடைய டைம் பிரகாரம் இல்லையா, காலத்தின் பிரகாரம் நம்ம பூமியினுடைய காலத்தினுடைய மெஷர்மெண்ட் அவங்களுக்கு வந்து ஒரு 4 யுகங்கள், இந்த சத்யா, திரேதா மற்றும் துவாபரா மற்றும் கலியுகம் என்பது கணக்கு எடுத்துட்டோம்னாக்கா நம்மளுடைய 12,000 ஆண்டுகள் என்பது அவர்களுக்கு வந்து இந்த 4 யுகங்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இது எல்லாமே வந்து இந்தந்த கிரகங்க அமைப்புகளுக்கு இந்தந்த லோகத்திற்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பூமியினுடைய இந்த இருக்கக்கூடிய அந்த கணக்கு பிரகாரம் நம்மளுடைய அவர்லி பேசிஸ் கணக்கு பிரகாரம் இந்த இடத்துல கால்குலேஷன் வந்து செய்யப்பட்டிருக்கின்றது. ஸோ இந்த 12,000 ஆண்டுகள் என கணக்கப்பட சொர்க்கலோகத்தினுடைய கணக்கு பிரகாரம் அது வந்து ஒரு, ஏன்னா 4 யுகங்கள் கொண்டதுதான் ஒரு திவ்ய யுகம் இல்லையா. ஸோ அந்த திவ்ய யுகம் வந்து நம்ம வந்து 71 திவ்ய யுகங்கள் தான் வந்து நமக்கு வந்து ஒரு மன்வந்திரம். அந்த மாதிரி 14 மன்வந்திரங்கள் கலந்ததுதான் வந்து பிரம்மருடைய ஒரு கல்பம் அப்படின்றத ஒரு நாள் என்பதையும் நாம வந்து படிச்சிருக்கோம். அதே கணக்கு பிரகாரம் தான் இங்க நாம பார்க்கும் பொழுது 12,000 ஆண்டுகள் வந்து சொர்க்கவாசிகளுடைய அந்த காலம் வந்து நம்மளுடைய 12,000 ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சொர்க்கவாசிகளுடைய 4 யுகங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ பிரம்மா ஒரு 1000 திவ்ய யுகங்கள் கொண்டது பிரம்மாவின் ஒரு பகலாகும். அதே மாதிரி பிரம்மாவின் பகற்பொழுதில் படைக்கப்படும் சிருஷ்டி கல்பம் என்றும் அழைக்கப்படுகின்றது. சோ அதனாலதான் வந்து 30 கல்பங்கள் என்று சொல்லும்போது நம்ம அந்த கால்குலேஷன் பிரகாரம் எடுத்துட்டு போகணும் இல்லையா. 1000 திவ்ய யுகங்கள். சோ ஒரு திவ்ய யுகத்திற்கு நம்ம திவ்யம் என்றால் அந்த 4 யுகங்கள் கொண்டது ஒரு திவ்ய யுகம். அதை நம்ம 1000ஆல மல்டிப்ளை பண்ணாக்கா பிரம்மாவுடைய ஒரு பகலாக இந்த விதமான கால்குலேஷனும் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. ஓகே, சோ அந்த பிரம்மாவுடைய பகற்பொழுதில் பாத்தீங்கன்னாக்கா இந்த கல்பம் அதாவது சிருஷ்டி செகண்டரி கிரியேஷன் வந்து நடக்கின்றது. அதே போல நீண்டதுதான் வந்து அவருடைய இரவு கூட. அப்போ அங்கங்க சிறு சிறு பிரளயங்கள் ஏற்பட்டு அழிவு என்பதும் ஏற்படும். இது வந்து அதாவது சிறிய அழிவுகள். மகா பிரளயம் என்பது அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனைத்தும் பகவானுக்குள்ள சென்று அடங்குவது. அது பகவானுடைய ஒரு சுவாசத்துல வந்து நடக்கக்கூடிய ஒன்று. பிரம்மா படைக்கப்படுவது விகல்பம் என்றும் அழைக்கப்படுகின்றது இல்லையா. அவர் சிருஷ்டிக்க அது ஆல்ரெடி படிச்சுட்டோம். விசர்க்கம் வந்து விகல்பம் இல்லையா. சர்க்கம் என்பது முதலாம் படைப்பு, அதுதான் வந்து மகா கல்பத்துல வர்றது. சோ டெய்லி அதாவது பிரம்மாவுடைய பகல் அவர் படைக்கிறது எல்லாமே கல்பம். இது 3த்தையும் நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இந்த இயர்ஸ் எல்லாமே நம்ம ஒரு வாட்டி வேணும்னா நான் கால்குலேஷன் பண்ணி இது எப்படி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்றத வேணா உங்களுக்கு சாட்ல உங்களுக்கு நாளைக்கு நான் போடுறேன் நான். ஓகே, சோ படைக்கப்படுவது விகல்பம் என்று அழைக்கப்படும் பொழுது மகாவிஷ்ணுவின் சுவாசத்தால் விகல்பங்கள் சாத்தியமாகப்படுகின்றது இல்லையா. சோ இது ஒரு மகா கல்பம் என்றும் அழைக்கப்படுகின்றது. சோ மகா கல்பம் என்பது அனைத்துமே சிருஷ்டிக்கப்படுவது முதன்மை சிருஷ்டி இல்லையா. புருஷ அவதாரமா இருக்கக்கூடிய கார்ணுதய கஷாயினுடைய படைப்பு. இந்த மகா கல்பங்கள் விகல்பங்கள் என்பது பிரம்மருடைய படைப்பு. மேலும் அதாவது விகல்பங்கள் என்பது 2ஆம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய இதுல வந்து படைத்தல் இல்லையா. எல்லா கிரியேஷனும் செய்வார். அதுலயும் வந்து ஒவ்வொரு நாள் கிரியேஷன் தான் அவர் வந்து கல்பம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. முறை கொண்ட காலச்சக்கரங்கள் உள்ளன. இதெல்லாமே கால்குலேஷன் தான், டைம். அதாவது காலத்தினுடைய சுரூபமே பகவான் தான் என்று நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா விஸ்வரூபத்துல வந்து.
அதனால இதெல்லாமே டைம்லி காலச்சக்கரங்கள். காலம் நித்தியமானது, நம்மளால அதை மாற்றி அமைக்க முடியாது. அது நடந்துட்டே போயிட்டே தான் இருக்கும். வி cannot கண்ட்ரோல் எனிதிங் இங்க, இல்லையா? இவற்றின் மீதான பரீட்சித் மகாராஜனுடைய கேள்விகளை பற்றி தான் இப்ப சுகதேவ கோஸ்வாமி வந்து எடுத்துரைக்கிறார். ஸ்கந்த புராணம் ரெஃபரன்ஸ் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த 30 கல்பங்கள் என்னென்னு. சோ பிரதாம ஸ்வேத கல்பஸ்தா சத் வீதயோ நீலலோகிதஹ வாமதேவ திருதீயஸ்துதோ தாந்தாரயோ பரஹ ரௌரவ பஞ்சம புரோக்த சஷ்ட பிராண இதி சம்ருதஹ சப்தமோ பிரஹுருத் கல்ப கந்தர்ப்போ அஷ்டம் உச்யதையே சத் யோதஹ நவமஹ கல்ப ஈஷனோ தசம சம்ருதஹ தியான ஏகாதச புரோக்தஸ்ய ததா சார்ஸ்வதோ பரஹ தத்ரயோங்கத உதானஸ்து கருடோத சதுதரச கௌர்மஹ பஞ்சதோ ஞேயः பௌர்ணமாசி பிரஜாபதயே ஷோடசோ நாரசிம்மஸ்து சமாதிச துததோ அபரஹ ஆக்ஞோ விஷ்ணுஜஹ ஷௌரசோம கல்பஸ்ததோ அபரஹ त्वाविंसौ भावनः प्रोक्त सुभुमान् इति साबरः வைகுண்ட சாஷ்டிஜிஷ் தத்வ வலி கல்பஸ்ததோ பரஹ. அதாவது சப்த விம்சஹோ தௌ வைராஜ்யோ கௌரி கல்பஸ்ததா பரஹ மாஹேஸ்வரஸ்ததா புரோக்தஸ் திரிபுரரோ யத்ர காகிதஹ பித்ரு கல்பஸ்ததா சாந்தேஹே குயிர் பிரம்மண சம்ருதஹ. நம்ம கூட வந்து பஞ்சாங்கம் பார்க்கிறோம் இல்லையா? சோ பஞ்சாங்கத்துல வந்து எல்லாமே வந்து காலங்கள் தான் வந்து கணிக்கப்படுகின்றது. ஒரு வருடத்துக்கு ஒரு முறை நமக்கு இந்த 12 மாதங்கள்ல இருந்து நம்மளுடைய அந்த பஞ்சாங்கத்தினுடைய விதிமுறை. அதே மாதிரி நமக்கு மேல இருக்கிற லோகங்கள்ல அவங்களுடைய இது வந்து பஞ்சாங்கம் வந்து ஒவ்வொரு இதுலயுமே வந்து டிஃபரெண்டா இருக்கும். அவங்களுடைய கால அளவுகள் எல்லாம் வெவ்வேறு. நம்மளுடைய ஒரு நாள் வந்து 24 மணி நேரம் என்று எடுத்துக்கொண்டால் அது இதை போல வந்து பன்மடங்கு நாட்கள் வந்து மேல இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு ஒரு நாளாக இருக்கும். அதனால அவங்களுடைய காலச்சக்கரம் என்பது டிஃபரெண்ட், நம்மளுடைய பூமியினுடையது டிஃபரெண்ட் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையுமே நம்மளுடைய இந்த பூமியினுடைய அவர்லி பேஸ் தான் வச்சு நம்ம அவங்களோட கம்பேர் பண்ணிக்கிறோம். சோ பிரம்மாவுக்கு 100 ஆண்டுகள் தான் ஆயுள். நமக்கு எப்படி 100 ஆண்டுகள் மேக்சிமம் வந்து கலிகாலத்துல இருக்க முடியும்னு சொல்றாங்களோ, அதே மாதிரி பிரம்மருக்கு வந்து 100% 100 ஆண்டுகள். அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த பதவியும், அதாவது அவர் இந்த ஹையஸ்ட் ஜீவாத்மா அந்த உடலை விடுத்து அவர் வந்து வைகுண்டத்திற்கு அவர் வந்து செல்ல வேண்டியது தான். சோ ஆகவே அதாவது த ஹையஸ்ட் ஆஸ்டாரிட்டிஸ் பண்ணவங்களுக்கு தான் பிரம்ம பதவியே வந்து கிடைக்கும். இந்த தேவர்கள் எல்லாம் வந்து படைக்கப்படுவதும் அத்தகைய நிலைகள் ஏற்படுவது எல்லாமே நம்ம எல்லாம் விடுதலை அடைந்தவர்களாக இருக்கக்கூடிய அத்தகைய நிலையில் இருப்பவர்கள் தான். நம்மளை விட வந்து நல்ல தவங்கள் பண்ணியிருக்கிறவங்களுக்கு தான் அத்தகைய பதவிகள். தேவேந்திரன் பதவி கூட அதே மாதிரிதான் கிடைக்க பெறுவது. சோ அந்த மாதிரி ஒரு பதவி எல்லாம் கிடைக்குதுனாக்கா அவர்கள் வந்து எத்தனையோ வந்து அதாவது பாத்தீங்கன்னா தவங்கள் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட பதவிகள் எல்லாம் அவர்களுக்கு கிடைக்க பெறுவதற்கு. சோ ஆகவே பிரம்மாவின் 30 கல்பங்கள் என்னன்றது இந்த இடத்துல சொல்ல. ஸ்வேதக கல்பம், நீலலோகித கல்பம், வாமதேவ, காந்தாந்திரக, கௌரௌரவ, பிராண, பிருஹுத் கல்பம், கந்தர்ப்ப, சத்யோதய, ஈசான, தியான, சாரஸ்வதே, உதானக, கருட, கௌர்மக, நாரசிம்மக, சமாதி, ஆக்னேய, விஷ்ணுஜ, ஷௌர, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 30 கல்பங்கள் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சோ நமக்கு ஒரு டிஃபரன்ஸ் என்னன்னாக்கா, நம்ம 4th சாப்டர்ல படிச்சப்போ அங்க 36,000 கல்பங்கள் என்று படிச்சோம். சோ இங்க வந்து 30 கல்பங்களை பற்றி பேசுகின்றோம். அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்றது ஒன்று மட்டும் நம்ம தெரிஞ்சுட்டா போறோம். மிச்சம் எல்லாமே கரெக்டா இருக்கு. வேற எந்த கால்குலேஷன்லயும் எந்த இஷ்யூவும் கிடையாது. சோ சிலதெல்லாம் அந்தந்த கிரக அமைப்புகளுக்கு ஏற்றவாறு இந்த மாதிரியான கால அளவு உண்டு. நம்மளுடைய பூமியினுடைய கால அளவு வச்சு அங்க இருக்கக்கூடிய ஒரு நாளுடைய டியூரேஷன் என்னன்றதை வச்சு அந்த கணக்கு பிரகாரம் சொல்லியிருக்காரு பிரபுபாதராங்க. ஆனா இந்த இடத்துல நமக்கு ஒரே ஒரு டிஃபரன்ஸ் என்ன வருதுன்னா, நமக்கு இங்க 30 கல்பங்கள் இருக்கு. நாம அந்த கால்குலேஷன்ல அங்க போகும்பொழுது 36,000 கல்பங்களை பற்றி சொல்கின்றோம். அது எந்த ரேஷியோ என்பதை நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம்னாக்கா வி கேன் டேலி. அது தவிர்த்து வேற எந்த டிஃபரன்ஸ் இந்த இடத்துல கிடையாது. எல்லாமே வந்து ஒரு போலதான். பகவானுடைய முதன்மை படைப்பு இல்லையா? அது சர்க்கம் வந்து நமக்கு வந்து மகா கல்பம் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் வந்து பிரம்மர் படைக்கப்படும் பொழுது அது வந்து நம்ம வந்து அவருடைய அதாவது
பிரம்மர் படைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அங்கெங்க மகா பிரளயம் ஏற்படுவது எல்லாமே வந்து இரண்டாம் படைப்பு எல்லாமே விகல்பம் இல்லையா? ஒரு நாளுடைய படைப்பு வந்து கல்பம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 3 ஞாபகம் வச்சுக்கோங்க போறோம். நீங்க வேற எதுவுமே ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இல்லை. இங்க 30 கல்பங்கள் இருக்கு, நமக்கு அங்க 36,000 கல்பங்கள் என்று நம்ம நீங்க அந்த பிபிடி ஓபன் பண்ணா கூட இருக்கும். ஸோ அந்த கல்பங்கள் எத்தனைன்றதை நம்ம வந்து எதற்கு இந்த ரேஷியோ இப்படி இருக்குன்றது வந்து நம்ம டேலி பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இவை பிரம்மாவின் பகல்கள் மட்டுமே ஆகும். ஸோ இது எல்லாமே பிரம்மாவுடைய பகல் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இக்கணக்குப்படி அவர்கள் 100 ஆண்டு வாழ வேண்டியதுதான் இல்லையா? ஸோ ஒரு நாள் வந்து அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பகல் மட்டும்தான். இந்த கல்பங்கள் எல்லாமே வந்து இத்தனை கல்பங்கள் வந்து ஒரு நாள் கணக்குப்படி சொல்லப்பட்டிருக்கின்றது. அவருடைய 100 ஆண்டுகள் வாழ வேண்டியது. எனவே கல்பங்களில் மட்டும் எத்தனை சிருஷ்டிகள் உள்ளன என்பதை நம்மால பார்க்க முடியும். அதாவது ஒரு பகல்ல பாத்தீங்கன்னாக்கா 30 கல்பங்கள், 30 சிருஷ்டிகள், அதாவது 30 முறை வந்து படைக்கின்றார் அப்படிங்கிறதையும் வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. எத்தனை சிருஷ்டிகள் என்பதை நினைத்து பார்க்க முடியும். பிறகு விகல்பங்கள் உள்ளன, அதாவது 2ஆம் படைப்புகள் இல்லையா? அவர் அனைத்து ஜீவராசிகளையும் படைக்கிறது தான் வந்து விகல்பங்கள். இவை மகாவிஷ்ணுவின் சுவாசத்தால் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இதுவும் வந்து பகவானுடைய சுவாசத்துலதான் வருது. இது பிரம்ம சமீதில வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. யஷைக நிவாசித காலம் அதாவலம்பைய ஜீவந்தி லோம விலஜ ஜகதண்டநாதக. அதாவது பிரம்மாக்கள் வந்து மகாவிஷ்ணுவின் ஒரு சுவாசத்துல காலம் மட்டும்தான் அவருடைய வாழ்க்கை. சோ அதாவது மகாவிஷ்ணு, அதாவது பாத்தீங்கன்னா கார்ணோத கஷாய் விஷ்ணு ஒரு உட்சுவாசம் வெளிசுவாசம் எடுக்கக்கூடிய அந்த டியூரேஷன் மட்டும்தான் பிரம்மருடைய 100 ஆண்டுகள் என்பதை நாம் இந்த இடத்துல இருந்து புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு மட்டும்தான் அவங்க வாழ்றாரு. அப்படின்னா அவருடைய சுவாசமே அவ்வளவு நீண்டதான ஒரு சுவாசம் இல்லையா? சோ அதை அவருடைய அந்த ஆற்றலை நம்மளால வந்து யூகிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆகவே விஷ்ணுவின் வெளிமூச்சும் உள்மூச்சும் மகா கல்பங்களாகும். இவை அனைத்திற்கும் பரமபுருஷர்கள் தான் வந்து காரணம் இல்லையா? பரமபுருஷராக எல்லாம் வல்ல இறைவன் தான் காரணம். சோ 2ஆம் சங்கர்ஷ்ணருடைய விரிவங்கம் தான் மகாவிஷ்ணு அல்லது கார்ணோத கஷாய் விஷ்ணு அல்லது அதாவது முதல் புருஷ அவதாரம் என்பதையும் நாம படிச்சிருக்கோம். சோ அவருடைய இந்த சுவாசம் வந்து பிரம்மருடைய ஆயுட்காலம், ஒரு அண்டத்துல பிரம்மருடைய ஆயுட்காலம் வந்து நிர்ணயிக்க 100 அதாவது 100 ஆண்டுகள், பிரம்மருடைய 100 ஆண்டுகள் வந்து பகவானுடைய ஒரு சுவாசத்திற்கு வந்து இந்த இடத்துல ஒப்பிடப்பட்டுள்ளது. எஸ், ஸோ இந்த கால்குலேஷன் நம்ம வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஆனா பேசிக் கான்செப்ட் மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சோ பகவானுடைய ஒரு உட்சுவாசம் வெளிசுவாசம், பிரம்மருடைய ஒரு ஆயுள் காலம், அதாவது 100 ஆண்டுகள். அதுதான் வந்து அந்த இதுல வரும்பொழுது அநேக அண்டங்கள் எல்லாமே, அதாவது 16 பண்புகளோட கொண்டு படைத்தல் என்னும் அந்த செயலை வந்து கார்ணோத கஷாய் விஷ்ணுவாக அந்த காரணக்கடலில் படுத்துக்கொண்டு பகவான் வந்து சிருஷ்டிக்கிறார். அதுதான் மகாவிஷ்ணுவுக்கும் கார்ணோத கஷாய் விஷ்ணுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் சங்கர்ஷனுடைய முதல் விரிவங்கம் வந்து முதல் புருஷாவதாரமே வந்து மகாவிஷ்ணு அல்லது கார்ணோத கஷாய் விஷ்ணு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து 2ஆம் இந்த பகவான் வந்து ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளேயும் உட்புகுந்து 14 லோகங்களையும் படைத்து அதுல வந்து பிரம்மரை படைத்த பிறகு பிரம்மர் வந்து 2ஆம் படைப்பை வந்து மேற்கொள்கின்றார். அதாவது 84 லட்சம் விதமான உயிர்வாழிகளை இந்த 14 லோகத்தில் வந்து அவர் படைக்கின்றார். அந்த செகண்டரி கிரியேஷன் தான் வந்து விகல்பம் என்டையர்லி. ஓகே, அதுக்கப்புறம் அவருடைய ஒவ்வொரு நாள் படைப்பு வந்து கல்பம். இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நீங்க வேற எதுவுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். மிச்சம் இருக்கிறது நம்ம மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்றேன். நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்க? விஜயகுமாரி மாதாஜி நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரிமாணம் காலஸ்ய கல்ப லக்ஷண. நாளைக்கு வரீங்க நீங்க. உங்களுக்கும் ஜானகிராமன் பிரபுக்கும் நாளைக்கு வாசிக்கிறேன். பரிமாணம் இங்க காலஸ்ய கல்ப லக்ஷண விக்கிரகம் யதா புரஸ்தாத் வாக்யா யாஷ்யே பாத்மம் கல்பம் அதோ ஸ்ருணு. எஸ், வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரிமாணங் காலஸ்ய கல்ப லக்ஷண விக்கிரகம் யதா புரஸ்தாத் வியாக்யாஸ்யே பாத்மம் கல்பம் அதோ ஸ்ருணு. பரிமாணம் அளவு, ச மேலும், காலஸ்ய காலத்தின், கல்ப பிரம்மாவின் ஒரு பகல், லக்ஷண அறிகுறிகள், விக்கிரகம் உருவம், யதா இயன்ற அளவு, புரஸ்தாத் இதற்கு பிறகு, வியாக்யாஸ்யே விளக்கப்படும், பாத்மம்
பாத்மம் எனும் பெயர் கொண்ட கல்பம் ஒரு பகலின் கால அளவு. அதோ இவ்வாறாக ஸ்ருணு கேளும். மொழிபெயர்ப்பு. ஓ ராஜனே, காலத்தின் அளவை அதன் ஸ்தூல மற்றும் சூட்சும அம்சங்களில் அவற்றின் குறிப்பிட்ட அறிகுறிகளுடன் போக போக நான் விளக்குவேன். ஆனால் இப்பொழுது பாத்ம கல்பத்தை பற்றி உமக்கு நான் விளக்கப் போகிறேன். பிரம்மாவுடைய கல்பமானது தற்பொழுதைய வராக கல்பம் அல்லது ஸ்வேத வராக கல்பம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் பகவானின் வராக அவதாரம் பிரம்மா படைக்கப்படும் காலத்தில் தோன்றியதாகும். பிரம்மா விஷ்ணுவின் நாபிக் கமலத்தில் பிறந்தவராவார். ஆகவே இந்த வராக கல்பமானது பாத்ம கல்பம் என்று கூட அழைக்கப்படுகிறது. இது ஸ்ரீதர சுவாமி, ஜீவகோஸ்வாமி மற்றும் விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரர் போன்ற ஆச்சாரியர்களால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனவே பிரம்மாவின் வராக மற்றும் பாத்ம கல்பங்களுக்கு இடையில் முரண்பாடு கிடையாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சோ மீண்டும் கல்பத்தை பற்றி இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் வாராக கல்பம், ஸ்வேத வராக கல்பம். நாம் இருக்கிறது ஸ்வேத வராக கல்பத்துலதான் இருக்கோம் நம்ம. சோ இப்ப இருக்கக்கூடியது ஸ்வேத வராக கல்பம். நம்ம அந்த சங்கல்பம் பண்ணும் பொழுது வைவஸ்தவ மன்வந்திரே ஸ்வேத வராக கல்பே இதெல்லாம் வரும். நம்ம அதை உன்னிப்பா நீங்க கவனிச்சீங்கன்னாக்கா புரோகிதர்கள் இதை கண்டிப்பா சொல்லுவாங்க. சோ பரிமாணங்க காலஸ்ய கல்ப லட்சணக. சோ அப்படின்னா இந்த இடத்துல காலம்தான், காலத்தின் ரூபத்தில் பகவான் இயங்கி கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிற ஒரு வருஷன் இன்னொரு பார்வையும் நாம் இந்த இடத்துல பார்க்கலாம். அதாவது இஸ் ஆம்னிசியன்ட் இல்லையா, ஆம்னிபொட்டன்ட் அண்ட் ஆம்னிசியன்ட். எல்லா விதமான நிலைகளிலுமே இருக்கக்கூடியவர் அவர் ஒருத்தர் தான். நாம் எந்த டைரக்ஷன்ல போறோமோ, எந்த பாதை ஏற்கின்றோமோ அதுலயும் அவர் தான் ஹையஸ்ட் இல்லையா. துறவரத்துல போனாலும் அவர் தான் ஹையஸ்டா இருப்பாரு, செல்வத்துல போனாலும் அவர் தான் ஹையஸ்ட், அழகுலையும் அவர் தான் ஹையஸ்ட், வலிமையிலும் அவர் தான் ஹையஸ்ட் இல்லையா, ஞானத்திலும் அவர் தான் ஹையஸ்ட். அப்படி எல்லாவற்றிலுமே அவர் உயர்வான நிலையை கொண்டிருப்பவர் அவருடைய. அதனால்தான் அவருக்கு பகவான் என்ற அந்த நாமம் உண்டு. இந்த 6 நிலைகள்லயுமே உயர்வாக இருக்கக்கூடிய அவர் அதனால்தான் பகவான் என்ற நாமம் என்பது அந்த எதற்குன்றது பராசுர முனி இந்த பத்ம புராணத்துல இதை விளக்கி இருக்கிறார். இந்த 6 நிலைகளை கொண்டிருப்பதால் தான் அவருக்கு பகவான் என்ற நாமம் அப்படிங்கறத விளக்குவரை அழகா சொல்லியிருக்கார். சோ யாருக்குமே பகவான் என்ற நாமம் கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த பகவான் என்ற நாமம் உண்டு. சோ பரிமாணம் அளவு, மேலும் காலஸ்ய காலத்தின், கல்ப பிரம்மாவினுடைய, கல்பம் என்றாலே அதாவது பிரம்மாவுடைய ஒரு பகல் டியூரேஷன் நமக்கு மைண்டுக்கு டக்கு ஞாபகம் வந்துடணும். சோ லக்ஷண அறிகுறிகள், விக்கிரகம் உருவம், யதா இயன்றளவு, புரஸ்தாத் இதற்கு பிறகு, வியாக்யாஷ்யேய விளக்கப்படும், பாத்மம் பாத்மம் என்னும் பெயர் கொண்ட கல்பம் ஒரு பகலின் கால அளவு. அதோ இவ்வாறாக ஸ்ருணு கேளும், அதாவது கேட்பாயாக அப்படிங்கிறது இப்ப சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜுக்கு சொல்லக்கூடியது இது இல்லையா. சோ காலத்தின் அளவை, அதன் ஸ்தூல அப்படின்னா நம்மளால கணக்கில் கொள்ளக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே ஸ்தூலம். நமக்கு அதாவது நம்மளுடைய உணர மட்டும்தான் முடியும். ஆனால் அதை நம்ம பிசிக்கலா பார்க்க முடியாத சூழ்நிலைகள் எல்லாமே, எதுவுமே நம்ம கண்ணுக்கு புலப்படாதது ஆனால் இயங்கி கொண்டிருப்பது அனைத்துமே சூக்ஷ்மம் என்றுதான். சூக்ஷ்மம் மீன்ஸ் நமக்கு ஒன்லி வி கேன் ரியலைஸ், நம்மளால உணர மட்டும்தான் முடியும். அதை உருவமாக நம்மளால எடுத்துரைக்க முடியாது. ஸ்தூலம் என்றால் பிசிக்கல் ஸ்ட்ரக்சர் கண்டிப்பா இருக்கும். இது 2 பண்புகளை நம்ம மனசுல வச்சுக்கணும். எந்த இடத்துல அப்ளை பண்றோமோ. சூக்ஷ்மம் என்றால் நம்மளால பார்க்க முடியாது ஆனால் செயலாற்றி கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறது உணரக்கூடிய தன்மையில நம்ம சூக்ஷ்ம ரூபத்தை புரிந்து கொள்வோம். ஸ்தூலம் என்பது நம்மளால பார்க்க முடியும் இல்லையா. அதாவது இப்ப நமக்கு ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் என்பது நமக்கு புரியும் இல்லையா. சோ ஒரு மணி நேரத்துக்கு 60 நொடிகள், அதாவது 60 நிமிடங்கள் என்று நமக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு நிமிடத்திற்கு 60 நொடிகள் என்பதும் நமக்கு தெரியும். இதெல்லாமே ஸ்தூலமான ஒரு கால்குலேஷன்ஸ் இல்லையா. சோ சூக்ஷ்மம் என்பது செயல்பாடுகள், அது நம்மளால உணர மட்டும்தான் முடியும். அவற்றின் குறிப்பிட்ட அறிகுறிகளுடன் எப்பவுமே அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கினாலே போக போக அதை நான் விளக்குவேன் என்று சொல்கின்றார் யாரு, சுகதேவ கோஸ்வாமி. ஆனால்
இப்பொழுது பாத்ம கல்பத்தை பற்றி உமக்கு நான் விளக்கப் போகின்றேன் என்று சொல்லியிருக்கார். அதாவது இந்த ஸ்வேத வராக கல்பத்தை, அதுதான் வந்து பாத்ம கல்பம் என்று பெயர். இந்த ஸ்வேத வராக கல்பத்தை பற்றி எடுத்துரைக்க முயல்கின்றார். யாரு? சுகதேவ கோஸ்வாமி வந்து யாருக்கு? பரீட்சித் மகாராஜருக்கு. பிரம்மாவுடைய கல்பம் என்பது ஒரு நாள், அதுல எந்த டவுட்டும் கிடையாது இல்லையா? சோ தற்போதைய கல்பம் வந்து வாராக கல்பம் என்றும் ஸ்வேத வராக கல்பம் என்றும் அழைக்கப்படுகின்றது. ஏனென்றால் பகவான் வாராக அவதாரம் பிரம்மா படைக்கப்படும் காலத்தில் தோன்றியது இல்லையா? சோ அந்த வராக அவதாரம் என்றால் பன்றியினுடைய அந்த ரூபத்துல வந்து போர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? BOAR. அந்த ரூபத்துல வந்து பூமியை வந்து தாங்கி நின்றார் என்று சொல்லுவாங்க. அது விழுந்த பிறகு அதை வந்து தாங்கி நின்றது தான் வந்து சொல்லக்கூடியதா அந்த வாராக அவதாரம். சோ சிலது எல்லாமே வந்து ஒரு பர்டிகுலர் ரீசனுக்காக பகவான் வந்து அவதாரம் எடுப்பார். எப்படி நரசிம்ம அவதாரம், வாராக அவதாரம், கூர்ம அவதாரம், மச்ச அவதாரம், இது எல்லாமே வந்து ஒரு ரீசனுக்காக வந்து எடுக்கக்கூடிய அவதாரங்கள் இல்லையா? சோ ஏதோ ஒரு பர்டிகுலர் டாஸ்க்கு மட்டும்தான். இப்ப ராம அவதாரம் என்றால் அவர் வாழ்ந்தே போனார். ஆக்சுவலி கிருஷ்ணரும் அப்படிதான் இல்லையா? சோ ஆனா இந்த இடத்துல வந்து அந்த இன்ஸ்டன்ட்ல மட்டுமே, அந்த சூழ்நிலைக்காக மட்டுமே அவர்கள் வந்து தோன்றி அந்த காரியத்தை முடித்து செல்வது. அந்தந்த அதாவது அப்படிப்பட்ட அவதாரங்களும் உண்டு இல்லையா? வராக அவதாரம், மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம் மற்றும் வந்து இந்த என்னது நரசிம்ம அவதாரம், இது எல்லாமே வந்து ஒரு பர்பஸ்க்காக அந்த க்ஷணத்துல வரக்கூடியது. சோ பிரம்மா விஷ்ணுவின் நாபி கமலத்தில் பிறந்தவர் இல்லையா? அதாவது கர்ப்போதக சாய் விஷ்ணு கர்ப்போதகத்தில் படுத்திருக்கும் பொழுது அந்த நாபியிலிருந்து எழுந்த கமலம், அந்த தண்டுல வந்து 14 லோகங்கள் படைக்கப்பட்டது. மேலும் பிரம்மாவும் அந்த கமலத்தினுடைய அந்த நாபிலிருந்து வந்த அந்த கமலத்தினுடைய மேல் பகுதியில உட்கார்ந்திருக்கார் இல்லையா? ஆகவே இது வாராக கல்பமானது பாத்ம கல்பம் என்றும் கூட அழைக்கப்படுகின்றது. இன்னொரு நாமம் வந்து பாத்ம கல்பம். இத வந்து ஸ்ரீதர இந்த ஆச்சாரியார்கள் எல்லாமே வந்து எப்படி நம்ம ஆழ்வார்கள் எல்லாருமே இப்ப திராவிடியம் இதுல வந்து பார்க்கும் பொழுது அவர்கள் எல்லாமே ஸ்ரீசுக்திகளாக இருந்து பகவானை பற்றியும் அவருடைய லீலைகளை பற்றி எல்லாம் வந்து எடுத்துரைத்து உணர்ந்து சொல்லிட்டு போனாங்க. அதே மாதிரிதான் நம்ம பிரம்ம கௌடி சம்பிரதாயத்திலுமே இந்த ஆச்சாரியர்கள் எல்லாமே அவர்களும் வந்து எடுத்துரைத்து போறோம். எவ்வாறு நம்ம ஆழ்வார்கள் சொன்னதை எல்லாமே வந்து மேன்மையாக உன்னதமான என்று கருதி நாம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நம்ம வளர்த்து கொண்டிருக்கின்றோமோ அதே போலதான் இதையும் நாம வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். ஆச்சாரியாவுடைய வேர்ட்ஸ் எப்பவுமே கரெக்டா தான் இருக்கும்ன்றது. ஏன்னா அவர்கள் உண்மையை உணர்ந்தவர்கள், அதனால உணர்ந்து வந்து நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. பிரம்மா விஷ்ணு நாபி கபலத்தில் பிறந்தவர் ஆவார். ஆகவே இந்த வாராக கல்பமானது பாத்ம கல்பம் என்று கூட, பாத்ம என்றால் பத்மா, அதாவது பத்மா என்றால் தாமரை என்று பொருள் ஆக்சுவலி இல்லையா? அதனால்தான் வந்து வாராக கல்பமானது பத்ம கல்பம் என்றும் சொல்லப்படுகின்றது. இத வந்து ஸ்ரீவ கோஸ்வாமி, ஸ்ரீதர சுவாமி மற்றும் விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் இல்லையா போன்ற ஆச்சாரியர்களால் வந்து இது அதாவது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தே ஆல்சோ ஹவ் கன்ஃபர்ம்டு. அப்படின்னா அவங்களுக்கும் அது வந்து உண்மை என்று உணரக்கூடிய அந்த வழி, அதாவது அவங்களுக்கு விளக்கம் என்பது வந்திருக்கின்றது. ஒரு குருக்கு வந்து எஸ் ஒன்லி he knows about the absolute truth இல்லையா? சோ குரு தத்துவம் என்பது ஒன்றுதான் இல்லையா? யார் எல்லாமே வந்து எல்லாம் வல்ல இறைவன் ஒருவர் என்று உணரக்கூடிய அந்த தன்மை, மற்றவை அனைத்தும் அவருக்கு கீழேதான், அவர் எல்லாமே எல்லாத்தையுமே அவர் தான் படைத்தார், இஸ் அனாதி அப்படிங்கிறது எல்லாத்தையுமே உணரக்கூடியதுதான் வந்து குரு தத்துவம். குரு தத்துவத்தின் அடிப்படையில் எல்லாருமே வந்து குரு என்பவர், எத்தனையோ ரூபங்களை நம்ம குருவை நம்ம பார்க்கின்றோம் இல்லையா? ஒவ்வொருத்தருக்குமே இப்போ நம்ம இந்த 32,000 ஆச்சாரியா குருஸ் எல்லாமே நம்ம சம்பிரதாயத்திலே நம்ம பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஆனாலும் அவர்களுடைய தத்துவம் எல்லாம் ஒன்றுதான். டிசைபிள் கோர்ஸ்ல போனீங்கன்னாக்கா இதை கண்டிப்பா படிப்பீங்க. குரு தத்துவம் வந்து குரு இஸ் ஒன் அப்படின்றது. சோ தட் ஹூ டிஃபைன்ஸ் அப்சல்யூட் ட்ரூத் இல்லையா? யாருக்கு வந்து அந்த எல்லாம் வல்ல இறைவனை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய அவர் ஒருத்தர் தான் உணரக்கூடிய இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி அப்படின்னு நினைக்கக்கூடிய உணரக்கூடிய அந்த தகுதி அந்த குருக்கு மட்டும்தான் உண்டு இல்லையா? இத வந்து இவர்கள் இந்த 3 குருமார்களும் வந்து நமக்கு உத்தரவாதம் கொடுத்து, அப்படின்னா இவங்க எல்லாருமே ரியலைஸ் ஆயிருப்பாங்க. எனவே பிரம்மாவின் வாராக அல்லது பாத்ம கல்பங்களுக்கு இடையில் முரண்பாடு என்பது எப்பவுமே கிடையாது இல்லையா? அங்க எங்கேயும் டிஸ்கிரிமினேஷன் எல்லாம் கிடையாது. ஏன்னா இது எல்லாமே வந்து நிகழக்கூடிய ஒன்றுதான். இத வந்து கன்ஃபார்மா சொல்றாங்க அந்த இடத்துல வந்து. இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடியது வந்து ஸ்வேத வராக கல்பம் அல்லது பாத்ம கல்பம் என்று எடுத்துரைக்க, மேலும் அதை இன்னும் அப்படியே கண்டினியூ பண்றார். யாரு? நம்ம இவர் யாரு? சுகதேவ கோஸ்வாமி.
ஸோ நம்ம நாளைக்கு இதை வந்து முடிச்சுக்கலாம். நம்ம இன்னைக்கு இது போறோம் இதோட. ஸோ நாளைக்கு 49, 50, 48, 49, 50, 51 நாளைக்கு ஆன வரைக்கும் நம்ம இந்த செகண்ட் கேட்டோவை முடிக்க பார்க்கலாம். ஸோ வாஞ்ச கல்ப தாருபியஷ கிருப சிந்து பைவச்ச பதிதனா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த மேத்தமெட்டிக்கல் கிருஷ்ணா. கால்குலேஷன் மட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நான். ஓகே, ஏன்னா டிஃப்ரெண்ட் கிரக அமைப்புகளுக்கு ஏற்றவாறு கால்குலேஷன் அது. அதனால நம்ம அந்த 4th சாப்டருடைய கால்குலேஷனும் இங்க கொடுத்துருக்கக்கூடிய கால்குலேஷனும் நம்ம வந்து டேலி பண்ணா போறோம். அவ்வளோ போறோம். நம்ம வெவ்வேறு சொர்க்கலோகத்தினுடைய அவர்ஸ் அதெல்லாம் நம்ம தேவையில்லை. தட் இஸ் ஒன்லி ஃபார் ரெஃபரன்ஸ் தான் நம்ம வச்சுக்கணும். ஸோ அப்படின்னா ஒவ்வொரு அண்டத்திற்கு உள்ள கால அளவு வந்து வெவ்வேறு நிலைகள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, வி ஷுட் நாட் கன்ஃபியூஸ்.